காலையில் சொன்ன மாதிரி வாட்டர் ஹீட்டர் ஆன்ல இருக்கும்போது நீங்கள் போகணும்னு சொன்னேன். அது ஈவன் இமர்ஷன் ஹீட்டர் இமர்ஷன் ஹீட்டர் ரொம்ப டேஞ்சர். நான் அப்புறம் சொல்றேன். இன்ஸ்டன்ட் ஹீட்டர் எப்படின்னா நீங்கள் வந்து அது ஆன்ல இருக்கும்போது தான் நீங்கள் குளிக்க முடியும். கரெக்டா இல்லைங்களா? அப்பதான் சுடு தண்ணி வரும். ஆஃப் பண்ணிட்டா சுடு தண்ணி வராது. அதுக்கு பேர் தான் இன்ஸ்டன்ட். இன்ஸ்டன்ட் காஃபி என்ன அர்த்தம்? பால் எடுத்து வந்து காஃபி பவுடர் போட்டா காஃபி முடிஞ்சு போச்சு. இந்த ஃபில்டர் காஃபி இது வடிகட்டணும், அது போடுறதுல ஆயிரத்து ப்ராசஸ். இன்ஸ்டன்ட் மீன்ஸ் அப்பவே அந்த டைம்ல ஒரு ஹீட்டர் ஆன்ல இருக்கும், ஆன்ல இருக்கு குளிக்கிறோம். இட் இஸ் வெரி டேஞ்சர். எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அப்படியே சார் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க அப்படின்னா அவங்க ப்ரொடெக்ஷன் வைஸ் ஆயுதம் கொடுத்துருங்க, அது கொடுத்துருங்க, ஆயுதம் சொன்னா பட் அதெல்லாம் நம்ம செய்யறது இல்லை. அதெல்லாம் அந்த ப்ரொடெக்ஷன் வைஸ் உங்களுக்கு நம்ம வைக்கிறது இல்லை. அது வைக்காத போது நீங்க நான் சொன்னதை நீங்க ஃபாலோ பண்ணா அதான் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்றோம். அதனால இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அப்ப நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க அது எக்யூப்மெண்ட் போயிடுச்சுன்னா நீங்க வந்து சேஞ்ச் ஓவர் டு ஸ்டோரேஜ் டைப். ஸ்டோரேஜ் டைப் வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து கம்மி பண்ணுங்க. சரிங்களா? 2 கிலோவாட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் ஒரு பேர் 4 பேர் இருக்கும் அப்படின்னா அப்போ 15 லிட்டர்னா ஓகே. நீங்க 2 பேருக்கு வந்து 20 லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வேஸ்ட். அதான் கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி வாங்கணும்னு சொல்றேன். வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஸ்டோரேஜ் டைப் தான் பெஸ்ட், சேஃபஸ்ட். அப்புறம் இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா அது எப்போ எரியும், எப்போ வந்து ராடு இதாகும், பக்கெட் டைப் நம்ம வைக்கிறது பிளாஸ்டிக் பக்கெட் வைப்போம், மெட்டா இதாகும் சொல்லுது. இதுல வந்து ஆக்சிடென்ட் வந்து டாப் மோஸ்ட், அதாவது 90% மேல ஆக்சிடென்ட் இந்த இமர்ஷன் ஹீட்டர். முடிஞ்ச வரைக்கும் பசங்க இருக்கிற வீட்டில் இமர்ஷன் ஹீட்டர் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்புறம் யூஸ் பண்ணாத கேர்ஃபுல்லா அது லாக் இருந்தாலும் லாக் போடுறது. பசங்க அது வந்து உங்களுக்கு தெரியாம போயிடக்கூடாது. அதனால வந்து இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் இஸ் நாட் அட் ஆல் அட்வைசபிள். அந்த இமர்ஷன் ஹீட்டர் வந்து இல்லாம ஸ்டோரேஜ் ஹீட்டர் யூஸ் பண்ணா ரொம்ப நல்லது. ரைட்டுங்களா? ஓகே. ஸோ இன்னொரு இது வந்து யார் வீட்டிலலாம் வாட்டர் ஹீட்டர் இருக்கோ அவங்க வீட்டில் ரெசிடுவல் கரண்ட் சர்க்யூட் பிரேக்கர், நான் காலையில் சொல்றேன், இப்போ சொன்னா ஃபர்ஸ்ட் இது ஏசிக்கு வந்து ஏசி பாதுகாக்கிறதுக்காக வந்து ப்ரொடெக்ஷன் வைஸ் எது அப்படின்னா மினியேச்சர் சர்க்யூட் பிரேக்கர் எம்சிபி. பட் வேறஸ் நம்மளை காப்பாற்றுறது ஒரு ப்ரொடெக்ஷன் வைஸ் எது அப்படின்னா எர்த் லீக்கேஜ் சர்க்யூட் இஎல்சின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பழசு. இப்போ வந்து ஆர்சிசிபி ஆர் ஆர்சிடி ரெசிடுவல் கரண்ட் டிவைஸ் இது வந்து விற்கிது 3000 3500 வராயிரம். இது இல்லாம வாட்டர் ஹீட்டர் வச்சுக்கினா எந்த நேரத்தில் எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. ஏன்னா நீங்க ஒரு வேலை வந்து அவசரத்தில் வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்லையும் ஆன் இருக்கும்போது நீங்க பண்ணுவீங்க. ஏன்னா நீங்க மறந்துருக்கு ஆடுறதுக்கு பரவாயில்ல, அது ஆன் இருக்கும்போது நம்ம குறிக்கணும் போவீங்க. அது டைரக்டா வாட்டரோட கான்டாக்ட் ஆகி டேப் வந்து நீங்க எந்த டேப் தொடரணும் ஷாக் அடிக்கும். ஷாக் அடிக்கிறது சாதாரண ஷாக் கிடையாது. நம்முடைய ஹார்ட் ஸ்டாப் பண்ற அளவுக்கு வந்து வில்லியம்ஸ் வந்து அதிகமாகும். சரிங்களா? தயவு செஞ்சு வாட்டர் ஹீட்டர் மட்டுமே கிடையாது, எந்த வீட்டுல கரண்ட் இருக்கோ அந்த வீட்டுல வந்து என்னுடைய அட்வைஸ் பிரகாரம் இன்ஃபேக்ட் வந்து அந்த கரண்டே உங்களுக்கு கொடுக்கூடாது. அந்த எர்த் பிட்டு அந்த ப்ரொடெக்ஷன் டிவைஸ் டு சேஃப் கார்ட் ஹியூமன் பீயிங் வந்து பண்றதுக்கு ஆர்சிசிபி அந்த ஆர்சிடி இது இல்லாம இருந்தா கரண்டே கொடுக்கூடாது ஒரு சட்டம் வரணும். இருக்கு சட்டம், ஆனா இருந்தா நமக்கு யாரும் பண்ணதில்லை, நம்ம வந்து வாங்கிடுவோம். இது வந்து நம்ம சட்டத்துக்காக நம்ம வந்து பாதுகாக்க நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் நம்மளுடைய பாதுகாப்புக்காக ஒரு 3000 செலவு பண்ணல தப்பு இல்லை. தயவு செஞ்சு அந்த எடுத்துக்கிட்டு போறீங்க இல்லையோ, ஏன்னா நம்ம இப்போ வந்து நியூக்ளியர் ஃபேமிலி ஒரு மாதிரி சின்ன சின்ன பிளான்ல இருக்கும், எடுத்துக்கிட்டு யாரும் சொன்னா கேட்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஆர்சிசிபி அல்ல ஆர்சிடி போட்டீங்கன்னா எர்த்து இல்லைனாலும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அதை தயவு செஞ்சு பண்ணுங்க. அது எதுன்றது நான் காட்டுறேன். ரைட்டா? அப்போ வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். நம்பர் 1 ஸ்டார், தென் 3 பின் பிளக் ஆல்ரெடி சொல்லிருப்பாங்க. அந்த 3 பின் பிளக். நம்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா இது ஆர்சிசிபி. இது என்ன பண்ணோம் அப்படின்னா எப்பெல்லாம் வந்து அந்த உள்ள இருக்கிற காயிலுக்குள்ள கரண்ட் போகும், வெளியில தண்ணி இருக்கும், அது ஹீட் ஆகிதான் அந்த தண்ணி சூடாகும். இப்போ அந்த காயில் வந்து அட் எனி டைம் வந்து கரோஷன்ல ஏரோஷன்ல ஏதோ வந்து ஓப்பன் ஆகிடும். அப்போ அந்த கரண்ட் வந்து டைரக்டா தண்ணியில் டச் ஆகும்போது அந்த பைப் எங்கெல்லாம் போதோ அந்த தொட்டா ஷாக் அடிக்கும். ரைட்டா? இப்போ அது மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த ஆர்சிசிபி இல்லை ஆர்சிடி போட்டீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு வர கரண்ட் டோட்டலா ஸ்டாப் ஆகிடும். இது வந்து எங்க வீட்லயே நடந்தது. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அது போட்டதுனால தான் வந்து நாங்கள் தப்பிச்சோம். இல்லைன்னா வந்து ரொம்ப ரிஸ்க். இந்த ஆக்சிடென்ட் நிறைய நீங்க பேப்பரே பார்த்துருப்பீங்க. திண்டுக்கல் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், இதுலெல்லாம் வந்து அடிக்கடி இந்த கிரைண்டர் இந்த வாட்டர் ஹீட்டர் நிறைய ஆக்சிடென்ட் போன வருஷத்துல நடந்தது. இந்த வருஷத்துலயும் ஒரு மாசத்துல ஏதோ ஒரு இது உங்களுக்கு நடந்தது. ஸோ அதனால வந்து இந்த எக்யூப்மெண்ட் மறக்காம வாங்கி போடுங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டா சார் அது அடிக்கடி ட்ரிப் ஆகணும், அவங்க சொல்றது தப்பு, செட்டிங் கரெக்டா வைக்கணும், வச்சாதான் அது ட்ரிப் ஆகாது. அதனால வந்து அவங்க சொல்றாருன்னா அது அவருக்கு விஷயம் தெரியலன்னு அர்த்தம். அதனால தெரியலன்னா உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுங்க. இங்க நான் டீட்டெயிலா சொல்ல முடியும்னாலும் உங்களுக்கு ஏதாவது போய் போறதுக்கு டவுட் அந்த கடைக்காரனோ எலக்ட்ரிஷனோ தப்பா சொன்னாலும் என்ன டைரக்டா கனெக்ட் பண்ணுங்க. நான் நம்பர் கடைசியில தரேன், நான் உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்றேன். யாரு சொன்னாலும் அவங்களும் கிளாரிஃபிகேஷன் கொடுங்க. ரைட்டா? நம்பர் 2, நம்பர் 3 வந்து 3 பின். நம்பர் 4 டெம்பரேச்சர்.
இந்த ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் நீங்க ஆஃப் பண்ணி சொல்லி யாரோ ஒரு மேடம் இருக்காங்க நீங்களா யாரோ டெம்பரேச்சர் வந்து நான் வந்து ஆஃப் பண்ண சார் சொன்னீங்கல்ல அந்த டெம்பரேச்சர் நீங்க செட் பண்ணிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் வேணும் 45 to 50 degrees மோர் தென் 75 டிகிரி இருந்தா நீங்க திரும்பி கோல்ட் வாட்டர் போடுவீங்க அது பண்ணக்கூடாது ஹாட் வாட்டர் நல்ல கரண்ட் யூஸ் பண்ணிட்டு திரும்பி கோல்ட் வாட்டர் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு பண்ணவே கூடாது 45 செட் பண்ணீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் டைரக்டா எடுத்து குடிச்சிக்கலாம் 50 அதிகமா இருக்க குறைச்சிங்க 45 வச்சுங்க செட்டிங் மாத்திங்க அவ்வளோ ஒரு சில வாட்டர் ஹீட்டர் செட்டிங் இருக்காது அப்போ நீங்க தான் ஆஃப் பண்ணிக்கணும் வேற வழி இல்லை ரைட்டா அந்த டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கணும் நெக்ஸ்ட் நம்பர் 5 நம்பர் 6 என்டர் பிஃபோர் டோன்ட் என்டர் பாத்ரூம் பிஃபோர் யூ சுவிட்ச் ஆஃப் ஸோ அதுதான் சொல்லியிருக்கேன் நம்பர் 7 போய் வாட்டர் ஹீட்டர் ஆஃப் பண்ணிட்டு நீங்க உள்ள போனாலும் தண்ணியை வந்து தொட்டு பார்த்து தான் நீங்க குடிக்கணும் அப்படியே எடுத்து போனீங்கன்னா மொக்கம் வந்துடும் அது எவ்வளோ டெம்பரேச்சர் தெரியாது அந்த செட்டிங் டெம்பரேச்சர் உட்காந்து நமக்கு தெரியாது ஓகேங்களா 7 அவ்வளோதான் ஸோ இதுதான் இதில் வாட்டர் ஹீட்டர் ஏதாவது டவுட் இருக்கா சார் இந்த வாட்டர் ஹீட்டர் மேல சோலார் போட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் ஷாக்கு பிரச்சனை இல்லை இது மற்ற பிரச்சனை எதுவுமே கிடையாது நமக்கு வந்து நேச்சுரல் சூரிய வெளிச்சத்துல ஹீட் பண்ணா புரியும் முடிஞ்சு போச்சு சோலார் வாட்டர் ஹீட்டர் அஃபோர்டபிலிட்டி இருந்தாலும் பண்ணீங்கன்னா ரொம்ப உத்தமம் ரொம்ப சந்தோஷம் ரைட் எனி டவுட் வாட்டர் ஹீட்டர் எனி டவுட் உள்ள சுவிட்ச் அப்புறம் உள்ள போய் தான் ஆஃப் பண்ணுவோம் அது வெளியில தான் இருக்கும் கண்டிப்பா வாட்டர் ஹீட்டர் சுவிட்ச் வெளியில தான் இருக்கும் உள்ள வைக்கவே கூடாது ரைட்டுங்களா ரைட் ஸோ நெக்ஸ்ட் அப்படி எல்லாமே இன்ஸ்டூட் போட்டு அப்போ தண்ணி திறந்து டச் பண்ண தான் வராது திறந்து குடிப்பது போதும் இல்லை டச் ஆகும் இல்லை அப்போ இவ்வளோ செலவு பண்ணுறது எதுக்கு அதாவது எது மூல காரணமோ அந்த மூல காரணத்தை நம்ம அட்டாக் பண்ணணும் போதும் மீதியெல்லாம் வந்து அப்புறம் ரைட்டுங்களா